ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஃபயர் பேக் கேமிங் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்படி ஒரு ஈவெண்ட் இருக்குன்னு யாருக்கும் தெரிய மாட்டேது. இந்த ஈவெண்ட்டில் ஒரு கத்தி ஸ்கின்னும் இந்த 3 டெவலப் பண்ணுற அந்த மாஸ்க்கும் தராங்க. இந்த ஒரு ஈவெண்ட் இருக்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேது. நீங்கள் தான் இப்போ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானே அழுத்திட்டிங்கன்னா நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இது பார்த்தீங்களா, இந்த கத்தியும் இந்த இதுவும் நான் எடுத்துட்டேன். அதான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கே நிறைய பேருக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு தெரிய மாட்டேது. இந்த இதில் போய் தினைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் ஷேர்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை வச்சு அழுத்தினீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆனால் அதுக்கப்புறமா வெளில வந்து அதையும் நீங்கள் ஒரு தடவை கிளைம் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு அந்த கத்தி ஸ்கின்னே இதுதாங்க, கொஞ்சம் எஃபெக்ட்லாம் இருக்கும். அதான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கே யாருக்கும் தெரியல இந்த கத்தி ஸ்கின்னு இந்த ஈவெண்ட் வந்தது. அடுத்தது இந்த மாஸ்க் வந்துட்டு இந்த லெவலப் மாஸ்க். இது இருங்க, இந்த லெவலப் மாஸ்க் இது 1 2 3 4ன்னு லெவலப் இதில் பண்ணிக்கலாம். அடுத்து சரி, ஓகே, பாய் கைஸ். எனக்கு மறக்காமல் சேனல்